கழிவுநீர் ஓடைகளை சரி செய்ய கோரி மனு. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில சட்டத்துறை துணை செயலாளரும் வழக்கறிஞருமான சுதர்சன் நெல்லை மாநகராட்சி மேயரிடம் மனு அளித்தார். அந்த மனுவில் பாளையங்கோட்டை சமாதானபுரம் சந்திப்பு பகுதி மற்றும் கனகநயனார் தெருவின் கோரிக்கை அமைந்துள்ள கழிவுநீர் ஓடையில் ஒரு சில வணிக நிறுவனங்களின் ஆக்கிரமிப்பால் ஏற்பட்ட அடைப்பை சரி செய்வதற்காக கடந்த பல நாட்களாக மாநகராட்சி பணியாளர்கள் ஓடையின் மூடிகளை அகற்றிவிட்டு ஆக்கிரமிப்பு மற்றும் கழிவுநீர் அடைப்பு வரை சரி செய்யாமல் அப்படியே திறந்தபடி விட்டு சென்றுள்ளனர். இதனால் ஓடையில் கழிவுநீர் அளவுக்கு அதிகமாக தேங்கி துர்நாற்றம் வீசுவதோடு கொசுக்கள் உற்பத்தியால் கொடிய நோய் பரவும் அபாயம் உள்ளது. ஆகவே பொதுமக்கள் நலனை கருதி பாளையங்கோட்டை சமாதானபுரம் சந்தி பகுதியில் உள்ள கனகநயனார் தெருவின் கோரிக்கை சாலையோரம் திறந்தபடி இருக்கும் கழிவுநீர் ஓடையை உடனடியாக சரி செய்து தர வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது.